இதுக்கு வந்துச்சு வந்துட்டு இதில் போது இங்கே இருக்க தண்டி இருக்கு சைஸு. அப்போ சிசியாக தான் இருக்கு. போறா போறா அது மீன் ஃபஸ்ட்டு மீன் சிசி கண்டையா அது. ரெண்டு மாட்டிருக்கா பாண்டி பாண்டி. சிட்டுக்குருவி கொடுங்க சிட்டுக்குருவி. ஆனால் பழங்காலத்து கூடு. நண்பர்களே, இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் அந்த ஒரு சம்பைக்கு வந்திருக்கோம். அந்த சம்பையில் வந்து பெரிய பெரிய மீனாக தெரியுது. அந்த மீனை வந்து எல்லாத்தையும் வந்து கிளச்சி நம்ம வந்து வலையில் முட்டி அந்த மீனை பிடிக்க போகிறோம். பாருங்கள், இந்த இடத்துலலாம் வலையை போட்டுட்டோம். வந்தோடனே வலையை போட்டுட்டோம். ஏன்னா ஒரு பெரிய மீன் ஒன்று ஓடிடுச்சு. இப்போ இந்த சம்பையை களைச்சி சரியான மீனாக இன்றைக்கி வந்து பிடிக்க போகிறோம். பாருங்கள், இதுக்குள்ளே தான் இப்போ இறங்கி கலைக்கணும். எப்போ இருக்குன்னு பார்த்துங்க. நல்லா 2 கிலோ 3 கிலோ சைஸில் இந்த சிசி கெண்டை கட்லா இந்த மீன்லாம் தெரியுது. சொறி தண்ணியாக இல்லாமல் இருந்தால் ரைட்டு ஓகே. பாருங்கள், நம்ம ஆட்கள் வந்து வலை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட வலை இதுதாங்க வந்துடுச்சு. சரியான பெரிய மீன். அதையே தாண்டக்கூடாது. அப்பா கப்பு இறங்குமே அப்படியே முட்டை அடிக்கிறா வந்து பார்த்து இதுக்கு வந்துச்சு வந்துட்டு இதில் போது இங்கே இருக்க தண்டி இருக்கு சைஸு. அப்போ சிசியாக தான் இருக்குது. ஓகே லைட்டு ஆரஞ்சு கலர் மாதிரி தெரிஞ்சிச்சா? அப்போ சிசியாக தான் இருக்கேன். சிசி கண்டதாயா நாங்களுக்குள்ளே அந்த போன முறை அடித்து கிடந்துச்சு. இதுக்குள்ளே இறங்கி கலைக்கிறதுக்குள்ளேயும் அப்படி தான் இருக்கும். அங்கே வராது. இந்த கோரைக்குள்ளே தான் இப்போ கலைக்கணுமா? செத்தாங்க. சொரியலாம் இல்லை, ஆல்ரெடி சொரியில் பிறண்டு உருண்டு ஒரு 2 மாதமாக சொறி தண்ணியாக. இது தனியாக நெட்டில் தண்ணி போகுது. இப்படி விட்டோம்னா மீன் கோயந்தா தானே ஓடு. இன்னைக்கு இறங்கி குமைக்கு இன்னைக்கு குத்தாம ஓடக்கூடாது மீன். வளைய பாருங்க மக்களே. இந்த சம்பைக்கில் வந்து ஒரு பெரிய மீன் போயிடுச்சு. இப்போ கிளங்க உள்ளே இறங்கி கலைக்க போகிறோம். கிடைக்கல போன கப்பு அடிக்குது பாருங்க. இப்போ தான் வந்து மரணமே. இந்த இதுக்குள்ளே போய் கலைக்க போகிறோம். இது எப்போ இருக்குன்னு பாருங்கள். ஆல்ரெடி நம்ம ஆள் ஒரு ஆள் உள்ளே போய் கலைச்சிக்கிட்டு இருக்காரு. நம்மளே கலைப்போம். ஐயா போக முடியல உள்ள. போகிற விளக்கிட்டு போறியா? போயா பொத்துட்டு போயா. யோ, நீ கோரையெல்லாம் ஏன் சைடு போட்டு அனுப்பிச்சிட்டியா? இங்கே வரையும் என்னால் நடந்தே வர முடியல. கேமரா பிடிச்சிட்டு வரேன். இல்லாதான் சத்தம் வந்துடும். போய் முட்டிடும் மீன். போய் முட்டு, வலையில் போய் முட்டு. ஓர் இப்போ இறங்கி இன்னொரு கலை கலப்போம். கிராமின்னா ரிட்டர்ன் போயிருந்தானையா? அது எங்கிட்டு பக்கமே தெரியாது. ஆனால் வலையில் ஒன்றுமே காணும். மீனை கன்ஃபார்ம் பார்த்தில்ல? சத்தியமாக பார்த்தேன். முடியா சரி, சரியான முடியா. சரி வா இறங்கி இன்னொரு கிலோ இப்போ. மீன் வந்து ரிட்டர்ன் போயிடுச்சுங்க. நம்ம ஆள் காலில் மாட்டிக்கிட்டு எங்கிட்ட ஓடிடுச்சான். மீன் மாட்டல. வா கீழே வலை கரெக்டாக இருக்கா பார்த்துக்க. கீழே வலையெல்லாம் பாருங்க, வலை இழுத்துக்கிட்டு இருக்குது. பாரா போகிறா பொறுமையாரு. என்ன இருக்கா? போறா பாருங்க, மீன் ஃபர்ஸ்ட் மீன் சிசி கண்டையா? அது சின்னமா பெருசா. எடு வெற்றிகரமாக ஒரு மீன் பிடிச்சிட்டான். வெற்றி மீன் பிடிச்சிட்டான். இங்கே பாருங்க சிசி கண்டை. வேக முடியா பைய எடுத்து விட்டியா?
இதுதான் பார்த்தியா இல்லை? இதோட பெருசுடா, நல்ல பெருசாக தெரிஞ்சு. இதே இந்த தண்ணிக்குள்ள வகையில் பெருசாக தான் தெரியும். இந்த மாதிரி தானே பார்த்தேன் ஆரஞ்சு கலரில். இதுனா அப்போ சீசி கண்டது. எடுத்து போடுவேமா பாருங்கள். இப்போ பிடிச்ச மீனை வந்து பையில் போட்டு வச்சுருக்கேன். சிசி கண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளே வந்து இது பெரிய கோரை பள்ளம். இந்த பள்ளத்தில் தான் நிறையா மீன், விரா மீன், எல்லா மீனுமே தெரியுது. இந்த பழத்தை வந்து இப்போ வலை சுற்றி வரம் போட்டாச்சு. இப்போ இதுக்குள்ளே இறங்கி கலைக்க போகிறான். பாருங்கள் எவ்வளோ பெரிய இதுன்னு. ஃபுல்லாகவே கோரை தான். இது ஃபுல்லாகவே கோரை தாங்க. இது ஃபுல்லாக இப்போ கலைச்சி மீன் போய் முட்டை வைக்கிறது தான் வேலை. 4 அவ கூட வலையை போட்டு எவ்வளோ இருக்குது. இந்த நெட்டு இதெல்லாம் வாங்கினியா? வேலையாக இருந்துட்டு போல இருக்குது. வலை இவ்வளோ வலை வாங்கி வச்சுருக்க. யோ அப்போ வாயா, இங்கே போவான், வேலை ஊரணிக்கு போவான். அந்த இதுதான் சென்னாரம் பாரு. வலை வாங்க சென்னாரம் பாருன்னா அங்கே இதுதான் காலேஜுக்கிட்ட இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி அதில் இருக்குமையா மீன். இந்த வலையை போட்டோம்னா சிலேப்பியே குழம்புக்கு சேர்த்துடலாமையா. ஒவ்வொரு சிலேப்பியும் நல்லா பட்டை கட்லாவை பிடிக்கும்ல. ஐயோ சும்மாதியா ஒரு ஆள் உட்காந்துருக்காங்க. இந்த இடத்துல பாருங்களேன், இது ஏதோ கூடு, சின்ன சைஸில் கூடு. இது மாதிரி அங்கன்னு இருக்குது. இங்கே அந்த இடத்துல இங்கனக்குள்ள ஒரு இடத்துல கூடு இருக்குது. இதில் போட்டுருக்கலாம். மீன் மாட்டினா திருன்னு ஓடுறதே இங்கே சிரமமே. ஏட்டா எல்லாம் மாட்டினோன்னு எடுத்தால் தான் இல்லாட்டி எஸ் ஆயிரும். உட்காந்துருக்கணும் ஆள். ஏங்கண்ணா உட்காரு. இப்படி எங்கண்ணா மூலையில் உட்காந்துக்க வேண்டியதே அமேரியா. இப்போ கலைக்க போகிறது இல்லையா? யார் கலைக்கப்பேன்? இறங்கிக்கல, நான் உட்காந்துருக்கேன். இந்த மூளை மூணு திசையை நான் பார்த்துக்கிறேன். இந்த உனக்குள்ளே 3 பிரிவாக பிரியுது. இந்த நேருக்கு ஒன்று, இந்த நேருக்கு ஒன்று, அப்படியே நேருக்கு ஒன்று. இதுதான் முக்கோண பிரிவு. யார் அது? பாண்டியா? குத்துறா நெம்புடா. ஐயோ ஸ்பைடரு. கோரை காலெல்லாம் அறுக்குது. இங்கே இருங்க ஒரு சிலந்தி பூச்சி. அதை போடுறா. அது மேக்கணிடா. அது சும்மா போடுறா, சும்மாவே போடுறா. இது விவசாயம் கடந்துட்டு போகுது. நோண்டிட்டு அன்பழகே, இந்த இடத்துல ஒரு வெள்ளரி தோடு ஒன்று சுழிச்சிட்டு கிடக்குது. இப்போ நம்ம பயலுக்கு வந்து இதை வெட்ட போகிறாங்க. வெட்டிட்டு இப்போ இலையை விரட்டி விட போகிறோம். பாருங்க, வெட்டுறா பாண்டி. வாயா வா. இதுலேருந்து தான் பொத்துட்டு வரும். ஐயோ உள்ள ஒரு தவளை தாயா இருக்குது உள்ள. இந்த தவளை உள்ளேருந்து வந்துச்சியாப்பா தவளை. உள்ளே இருந்து தோட்டத்துக்கு தோடு பத்தியா ஓடு. அப்படி அதான்டா வண்டி. காலுக்கு வரண்டா ஓடுறா. காலுக்கு வரண்டா. அம்பட்டி என்ன போட்டு போகிறேன் அம்பட்டி வச்சுட்டு. சுழிச்சிருந்துச்சு. போனா எடுக்குதியா எலி இல்லையா? சரி, உன் நம்பர் இனிமேல் வெளில வந்தால் பிளாக் பண்ணிட்டு விட்டு அந்த படம். சும்மா தான் என்ன இந்த உள்ள போட்டு இந்த குத்தி எடுங்க. கையை விட்டு நோண்டா. குத்தி எடுங்க. அந்த குத்தி அடியா. தவளையை தானே பாம்பு போட்டு தள்ளிடுங்க. அது சின்ன மணல் தரையா அப்படிதான் இருக்கும். வெட்டு இந்த தான் போகுது. வரப்படா. போய் அந்த இதை போய் பார்த்து. இப்போ இதுக்குள்ளே தான் போக போகிறேன். பாம்பு கும்பு இல்லைல்ல. இல்லை எப்படா வராது. பாண்டி நடக்க முடியலடா உள்ள. ஒரே பொத்தர். யாருங்க பாண்டி? எங்கள் பாண்டி தான் இங்கே. நீ போகிற இடம் நல்லா இருக்குறா. இது ரொம்ப மண்டி போயிடுச்சுடா. இங்கே வர்றா. இப்போ இங்கிட்டு தான் என்னத்தை க்ளீன் பண்ணி வச்சுருக்க? என்னத்தை ராசா க்ளீன் பண்ணி வச்சுருக்கீங்க? இதெல்லாம் போட்டு ஏறி துவச்சிருக்கு. எவ்வளோ இருக்கு? என்னடா வேலைக்கருவே இருக்குதுங்கண்ணே. அதில் ஏறி மிதிச்சுட்டு வா. அதுங்களா சொல்லி அப்படியே அந்த ஓட்டில் மீனை பிடிக்கிறதுக்காக இப்படிதான் தாவடிக்கியா? இல்லை
கழுத்தில் ஒரு போடு போட்டுருச்சுடா. சரிதான் போகணுமா இப்போ? அப்படி இங்கே வந்து பின்னாடி பேக்கு நினைச்சிருச்சா? யோ கீழே கீழே பொசுக்குன்னு பார்த்தா ஆழமாக இருக்குது. அந்த வாரத்தில் அறியா நடுவில் ஏ ஆழத்தில் நீ விடாதரா. ஆழம் இல்லையா போயா? பேக்கு நினைச்சிருக்கியா? பேக் இங்கே எடுத்துக்கோங்க. ஃபோனாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரோய் கழுத்தை இருக்குது, கையை இருக்குது. ஒரு கடை கழுத்தது ஒரு மீனாக விட்டுட்டா ஒன்று கூட முடிச்சிருக்காரு. மீன் வலையில் மாட்டினதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். சுறா சிட்டுக்குருவி வர சிட்டுக்குருவி ஒன்று. சிட்டுக்குருவி கொடுங்கனதான் இருக்கும். சிட்டுக்குருவி குஞ்சு. சிட்டுக்குருவியை காணும். சிட்டுக்குருவி கொடுங்க. சிட்டுக்குருவி ஆனால் பழங்காலத்து கூடு ஒன்றத்தையும் காணும். ஹலோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வலையை போட்டு கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ அந்த வலையை போய் எடுத்து மீன் மாட்டிருக்கா இல்லை அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நேரமாக வந்து இந்த குறைக்கில் வந்து இறங்கி கிளச்சிக்கிட்டு இருந்ததுனால உடம்பெல்லாம் ஒரே அரிப்புகள். அதனால் வந்து இப்படியே வலையை எடுத்துகிட்டு கிளம்புறது தான் ஒன்று. மாட்டியிருக்கோ இல்லையோ அப்படியே எடுத்துகிட்டு கிளம்புறது தாங்க. மணி ஆயிடுச்சு, வெயில் ஓவர். அப்படியே போவோம் உள்ள எவ்வளோ மீன் மாட்டியிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இது வரைக்கும் ஒரே ஒரு சிசி கண்டை மட்டும் பிடிச்சிருக்கோம். பிரதர் என்னையா மீன் இருக்கா இல்லையா? நல்லா வலை எடுத்துருச்சு. மீன் மாட்டிருக்காங்க. அண்ணே எங்கிட்டு இருக்க? என்ன வெளில வந்துட்டியா? எல்லா வேலையும் எடுத்துட்டியா? பாருங்கள் நண்பர்களே, ஒரு மாட்டு வண்டிக்காரர் வந்து வலை போட்டிருந்தோம். இந்த வழியிலலாம் வண்டி போகணுன்னு யார் ரூல்ஸ் போட்டாங்களா? நான் ஆற்றுக்குள்ளே மாட்டு வண்டியை ஓட்டி வலையை போட்டு கிழிச்சு அக்காக்கா போட்டாருங்க. கஷ்டப்பட்டு இன்றைக்கி காலையில் தான் ரெடி பண்ண வலையை. இங்கே பாருங்கள், புது கயிறு போட்டு கஷ்டப்பட்டு ரெடி பண்ணதை கொண்டு போய் முள்ளுகள்னு போட்டு வண்டியில் இழுத்துட்டு போய் அறுத்து வச்சுட்டாரு. போச்சுங்க வலை. சரி இந்த வரையா 2 வலையுமே போயிடுச்சா? யோ நீ அவனுக்குள்ளே வலையை எடுத்துகிட்டே இருந்தா நான் கேட்கலையா உன்ட்ட வலையை காணும்னு? நீ எடுத்துகிட்டே நினச்சில வந்தேன். சரி யாரையாவது ஆற்றுக்குள்ளலாம் யாராச்சும் மாட்டு வண்டி ஓட்டிகிட்டு போவாங்களா? அதுவும் இந்த இடத்துக்குள்ள இந்த நேரத்தில் மாட்டு வண்டியை ஓட்டிகிட்டு போயிட்டு இங்கே பாருங்கள் வயலை எல்லாத்தையும் அறுத்து விட்டாங்க. சரி மீன் மாடி இருக்குன்னு ஆசையாக வந்து பார்த்தா வலையெல்லாம் போட்டு மாட்டு வண்டியில் இழுத்து எல்லாத்தையும் அறுத்துட்டாங்க. சரி காலையில் தான் கஷ்டப்பட்டு ரெடி பண்ணிட்டு வந்தோம். இது நெட்டுலேயும் வலையெல்லாம் போட்டு வச்சுருந்தோம். இந்த வலையை இது கட்டி வச்சுருந்தியா அதில்? அப்புறம் எங்கேயா வலை? யாரும் இறங்கி எடுத்துட்டாங்களா வலையை? இல்லை அந்த வலையிலே மாட்டி இழுத்துட்டு போயிடுச்சாயா? அடங்கொய்யால போச்சுங்க. கஷ்டப்பட்டதெல்லாம் வேஸ்ட்டாக போச்சு. கஷ்டப்பட்டு வலையை போட்டு களைச்சி வலையெல்லாம் அறுத்துட்டு போயிட்டாங்க வண்டியில் மாட்டி. உங்களுக்குள்ளே போட்டு அந்த வலையெல்லாம் காணுங்க. ஒரு வலையை தான் இழுத்துட்டு போய் நேரத்தில் அப்படியே பின்னாடியே போய் எடுத்துகிட்டு வந்தோம். அந்த வலையை காணும். சரி பாருங்க, நெட்லேயே வலையை போட்டிருந்தான். இந்த வலை என்னாச்சும் இருக்குதா? ஏ பாண்டியே, ஏ வாடா, வலையெல்லாம் போச்சுடா, வாடா வாடோய். அவன் கேம் விளாண்டுக்கிட்டு எந்திரிக்க மாட்டாயா? நான் வலை எல்லாத்தையும் எடுத்துட்டேன்னு நினச்சி வந்து பார்க்குறேன், ஒரு வலையை கூட காணும். மீன் மாட்டிருச்சா? பெருசா சின்னவா? இதுக்கு மேலே என்ன? பாண்டியே பாருங்க, மீன் மாட்டிக்கிருச்சு. சிலேப்பி கிடங்க மாட்டேன். அப்பா 2 மாட்டிருக்கா? பாண்டி பாண்டி என்ன கீழே இழுக்குது வலைய? அப்படியே எடு எடு. 2 மீன். ஏ வாடா, நிறையா சிலேப்பி மாட்டிருக்கிற. வாடா குழம்புக்கு கிட்ட தேத்திட்டான் வந்ததுக்கு.
எங்கிட்ட இந்த வலையிலனாச்சும் ஒரு 3 மீன் மாட்டிருச்சுங்க. மற்ற வலையெல்லாம் போச்சு. பிடிக்க வந்து இன்னைக்கு வந்து வலையை இழந்தது தான் மிச்சம். பாண்டி விடியா பாருங்க, 3 சிலேப்பி, நல்லா பெரிய பெரிய நாட்டு சிலேப்பி. என்னையா வலை மீனில் மட்டும் பார்த்தா என் டவுசரில் மாட்டிருச்சு. நல்லா 3 ஸ்லேப்பி கிடந்திருக்கு. அப்புறம் இந்த கோமக்கெல்லாம் வந்து முட்டலை வலையில் அங்கேருந்து வந்துருக்கு. அதுதான் அப்படியே தான் இருக்குது. அந்த வலையில் தான் அப்புறம் அங்கேருந்து கிளச்சி பார்ப்போம்மா. அங்கேருந்து இந்த வலையை சுத்தம் பண்ணாதான் இதெல்லாம் போகணும். என்கிட்ட எதுவும் மீன் மாட்டாமல் இருந்ததுக்கு 2-3 ஸ்லேப்பி மாட்டினாச்சு. குழம்புக்கு ரெடி பண்ணிட்டான். பாவி பைய வலையை எங்கே கொண்டு போய் அறுத்து சேர்த்துட்டான். சரி, வலை ஒன்றுத்துக்கு ஆகும் போயிடுச்சு. பாட்டி என்ன அந்த வலையில் எது மாட்டிருக்கா? இல்லையா? அடியா சரி, என்ன பண்ணுறேன்? ஸ்லேப்பிக்கு தானே இந்த வலையெல்லாம் செட் ஆகும். ஸ்லேப்பி கெளுத்தி எல்லாம் மாட்டிடுங்க. இது இதாக பெருங்கெளுத்தி நான் மாட்டேன். பாருங்க மீன் சரியான ஸ்லேப்பி. ஸ்லேப்பினா ஸ்லேப்பி நிறையா 3 1 பார்த்து ஸ்லேப்பிடா. வரீங்களா குளிப்பான்? குளிப்போமா? குளத்தில் ஒரு ஆடத்தில் அந்த பழத்துலையா? வேற எங்கேயாவது தெளிவு தண்ணி சேங்கி போயிடுவான் குளிக்கவா? இல்லைன்னா இந்த பாலத்துக்கிட்ட நல்லா தெளிவாக இருக்கும்ல. சேங்கைக்கு போயிடும். ஏன் பாலத்தில் மீன் எல்லாத்தையும் மீன் அந்த கட்லா மீனே எடு ஒரு வழியா. கட்லா மீன் இல்லை, இது சிசி கண்டை மீன். பாருங்கள், சிசி கண்டை நல்லா உயிரோடு இருக்குது. எல்லா மீனும் உயிர். பார்த்தீங்களா எல்லா மீனையும்? நல்லா சூப்பர் மீனுங்க. இங்கே பாருங்கள். பையே மக்களே, இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. என்ஜாய் பண்ணிங்களோ இல்லையோ, எங்களுக்கு வலையெல்லாம் போயிடுச்சு. நிறையா மீன் பிடிச்சி காமிக்கலாம் அப்படின்னு தான் வந்து வலையெல்லாம் போட்டிருந்தோம். பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும். வலை எல்லாத்தையுமே வண்டியில் கொண்டு போய் அறுத்துட்டாரு எல்லாத்தையும். நல்லா அதில் பெரிய பெரிய மீன் நல்லா 2 கிலோ 3 கிலோ சைஸ்லாம் நின்றுச்சு. அவ்வளோ கஷ்டப்பட்டு கிளச்சி வலையில் ஒன்று கூட மாட்டாமல் போனதோட வலையே சுத்தர போயிடுச்சு. இப்போ திரும்ப புதுசாக வலை வாங்கி ரெடி பண்ணணும். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி விட்ருங்க. அடுத்து ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான வீடியோ உங்கள் சந்திப்போம். டாடா பையா, see you.